ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலக்ய சக்ஷுர் உன்மிலித்தமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதமேன பூதலே ஸ்வயம் ரூப கதாமயம் ததாதி ஸ்வபதாந்திகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபீஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் சார்பாக எல்லோரையுமே திருப்பி வந்து இன்னைக்கு வந்து 10வது அத்தியாயம் 18 அத்தியாயத்துல வந்து நம்ம வந்து முதல் 6 அத்தியாயம் வந்து அந்த கர்மயோகமும் இப்போ நடு 6 அத்தியாயம் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பக்தி யோகம் சம்பந்தமான அத்தியாயங்களும் இது இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு பின் வந்து ஞான யோகம் சம்பந்தமான கடைசி 6 அத்தியாயங்கள் வரப்போகின்றன. இப்போ இன்னைக்கு பார்க்க போறது வந்து விபூதி யோகம். இது வந்து ரொம்ப அருமையான யோகம். பகவான் வந்து அவருடைய வைபவங்களை பற்றி சொல்ல போகிறார். அவருடைய பூரணத்தின் வைபவம், அவருக்கு என்னெல்லாம் ஒரு வைபவங்கள் இருக்கிறது, அப்புலன்சஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, கிருஷ்ணரின் முழுமையான திறன்கள், அதெல்லாம் பற்றி இந்த 10வது அத்தியாயம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு யோகம் அத்தியாயம் என்னங்கிறத பார்ப்போம். அதற்கு முன் வந்து நம்ம டைட்டிஸ், அதாவது ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் அவர்களை வணங்கி கொண்டு இந்த அத்தியாயத்துக்குள்ள செல்லலாம். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு 9வது அத்தியாயம் சுருக்கம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்து 8வது அத்தியாயத்துல வந்து இந்த 8 கேள்விகள் கேட்டிருந்தாங்க இல்லையா. ஸோ நீங்க ஜெயமகாலட்சுமி மாதாஜி நீங்க 4 கொஸ்டின்ஸ் நீங்க சொல்லலாம். அண்ட் ஸ்வர்ணலதா மாதாஜி நீங்க 4 கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் நீங்க சொல்லலாம். நீங்க அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. அர்ஜுனன் கேட்ட 8 கேள்வியில முதல் கேள்வி பிரம்மன் என்பது என்ன அப்படின்னு கேக்குறா. அதுக்கு ஜீவாத்மான் அப்படின்னு வருது. அத்தியாத்மா அப்படின்னா என்ன அப்படின்னா, ஜீவாத்மாவோட இயல்பு தன்மை வந்து திவ்யமானது, அழிக்க முடியாது. அப்புறம் கர்மானா ஜட உடலுக்கு வழிவகுக்கும் பலன் நோக்கு செயல்கள். அப்புறம் அதிபூதானா ஜட இயற்கை, அதாவது ஜட வெளிப்பாடு. ஓகே, மீதி 4 அவங்க சொல்லுவாங்க. இது பார்க்காம தானே சொல்றீங்க நீங்க, இல்ல பார்த்து சொல்றீங்களா? இல்ல பார்க்காம தான். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஸ்வர்ணலதா மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஆதி தெய்வா அப்படிங்கிறது 5th கொஸ்டின். அதற்கு வந்து சூரியன் சந்திரன் முதலான தெய்வங்கள் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் தான் ஆதி தெய்வா என்பது. ஆதி யக்ஞாங்கிறது கிருஷ்ணனுடைய அந்த பரமாத்மா, அது வந்து அனைத்தும் அடங்கியது. ஆதி யக்ஞா எங்க இருக்கிறார் அப்படின்னா, இந்த உடல்ல இருக்கக்கூடிய மனிதர்கள் வாழக்கூடிய அனைவருடைய ஹிருதயத்திலும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஓகே, அந்திம நேரத்துல கிருஷ்ணனை நம்ம எப்படி செய்யணும், நம்ம வாழும் பொழுதே அவருடைய நாம சங்கீர்த்தனத்தை சொல்லிக்கொண்டு அவரை எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருந்தால் அந்திம காலத்தில் அவராகவே நமக்கு அனைத்தையும் செய்து கொடுப்பார். ஓகே, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஸோ இந்த 8 கேள்வியும் 8 பதில்களும் வந்து நம்ம வந்து மறக்கவே கூடாது. ஏன்னா இந்த 8 கேள்விகள் 8 பதில் வந்து நம்ம வந்து இதுதான், இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து நம்ம நிறைய பார்க்க போறோம் இனிமே. ஆகினால் இது வந்து நீங்க எல்லாருமே வந்து இது வரைக்கும் மனப்பாடலாம் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இனிமே வந்து அட்லீஸ்ட் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு நினைவுலையாவது இருக்கணும். இந்த 8 கேள்வி 8 பதில் வந்து நினைவுல இருக்கணும். இப்போ நேத்திக்கு அத்தியாயத்தோட சுருக்கம் பார்த்துடலாம். நம்ம நேத்திக்கு அத்தியாயம் வந்து நம்ம வந்து பகவத் ஐஸ்வர்ய ஞானம், வந்து விபூதி அத்தியாயம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. நம்ம பகவத் ஐஸ்வர்ய ஞானம், விபூதி அப்படின்னா வந்து ஐஸ்வர்யம், அதாவது அவருக்கு வந்து 2 விபூதிகள் உண்டு அப்படின்னு சொல்வார்கள். ஒன்று வந்து நித்திய விபூதி, இன்னொன்று வந்து லீலா விபூதி அப்படின்னு சொல்வார்கள். நித்திய விபூதி அப்படிங்கிறது வந்து என்னைக்குமே அழியாத நித்தியமான இருக்கக்கூடிய விபூதி, அதாவது ஐஸ்வர்யம், அதாவது அவருடைய சொத்து அப்படின்னு சொல்லிக்கலாம் அந்த மாதிரி. ஸோ அந்த நித்திய விபூதிங்கிறது வந்து இட் ரெஃபர்ஸ் டு கோலோக வைகுண்டம், அப்புறம் அந்த கோலோகம் வைகுண்டம், அந்த ஹெவன்லி பிளானட்ஸ், பகவானுடைய அந்த ஆன்மீக இயற்கை. லீலா விபூதி, லீலா அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா வந்து அது வந்து விளையாட்டு. அவர் விளையாடுவதற்காக வருகிற இந்த இடம் தான் இந்த ஜட இயற்கை. ஆகினால் இந்த லீலா விபூதிங்கிறது வந்து இந்த அனைத்து ஜட இயற்கையுமே வந்து லீலா விபூதி அப்படின்னு சொல்வார்கள். இதை பற்றின அந்த ஞானம், அதுதான் வந்து இந்த பகவத் ஐஸ்வர்ய ஞானம் விபூதி அத்தியாயம் பார்த்தோம். அதற்கு பின் வந்து கிருஷ்ணரும் அணுகும் வழிகள், அதை குறித்து வந்து தஸ்மாத் சர்வேஷு காலேஷு அப்படின்னு சொல்லிட்டு அதுல பார்த்தோம் நம்ம. அதற்கு பின் வந்து கிருஷ்ணரிடம் பிரத்யேக பக்தி செய்தலின் மகிமை, அவர்கிட்ட மட்டும் என்ன பக்தி செய்தா என்ன, அதாவது டெமி காட்ஸ் கிட்ட எல்லாம் போகாம அது வந்து ஒரு மூக்க சுத்தி தொடர மாதிரியான ஒரு வழிபாடு. ஆகையினால் பகவானிடம் நேரடியாக செய்யும் அந்த பக்தியின் அதனுடைய மகிமை என்ன அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். இப்போ இன்னைக்கு வந்து இது வந்து
பகவானுடைய அந்த வைபவங்கள் பத்தி பார்க்க போறோம் நம்ம. கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர் அப்படிங்கிறது வந்து முதல் 7 ஸ்லோகங்கள்ல வந்து நாமி விது சுராகணா அப்படின்னு சொல்லிட்டு அதுல சொல்றார். அதற்கு பின் வந்து தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம் அப்படின்னு சொல்லிட்டு பக்தியின் ஏற்றத்தை மச்சித்தா மத்கத பிராணா அப்படிங்கறது சொல்லிட்டு இது வந்து நம்ம இது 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 மாதிரியே ஒரு ஸ்லோகம் நம்ம ஏற்கனவே கூட பார்த்தோம் இல்லையா, போன அத்தியாயத்தில் பார்த்தோம். அதே மாதிரி வந்து அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். இது வந்து 12-18. இது வந்து சர்வமேத திருதம் அந்நியே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் 19-42 திவ்யாஹி ஆத்மா விபுதயா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது விபூதிகளை, இதுலதான் வந்து அந்த விபூதி அத்தியாயம், அவருடைய விபூதிகளை வந்து பகவான் வந்து கூறுகிறார். இப்போ என்னெல்லாம் விபூதிகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சொல்றாரு. இப்ப முதல் ஸ்லோகம் நம்ம பார்ப்போம். श्री भगवानुवाच भूय एव महाबाहो शृणु मे परमं वचः यद्देहं प्रियमाणाय वक्ष्यामि हितकाम्यया. புருஷோத்தமர் கூறினார், பலம் பொருந்திய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன் நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதை வந்து நீ மீண்டும் கேட்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு நேத்திக்கும் அதே தான் சொன்னார் இல்லையா. அதே மாதிரி அதுதான் வந்து பகவான் இன்னைக்கும் வந்து அவருடைய விபூதி அதை பத்தி சொல்ல போகிறார். இப்பொழுது 2-3 ஸ்லோகங்கள்ல வந்து நமே விது சுரகணா பிரபவம் ந மகர்ஷியா அப்படின்னு சொல்லிட்டு தேவர்களோ மகர்ஷிகளோ கூட என்னுடைய இந்த வைபவங்களை வந்து அறிந்ததே கிடையாது. அந்த அப்பேற்பட்ட அந்த வைபவங்களை வந்து நான் உனக்கு இப்ப சொல்ல ஆரம்பிக்க போறேன், அதை நீ கேட்பாயாக. ஏன் அவர்களுக்கு கூட தெரியாது? ஏன் அப்படின்னா, ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியானவன். இப்ப வந்து பிரம்மா வந்து படைக்கப்படுகிறார். அப்பொழுது வந்து அவர் வந்து நாபிக கமலத்திலிருந்து ஒரு தாமரை பூவில் வந்து பிரம்மா தோன்றுவார். அப்பொழுது வந்து அவர் தேடுவாராம், அவர் வந்து தன்னை படைத்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாமரை தண்டை பிடிச்சு கொண்டே அவர் போய் யார் படைத்தார்கள் அப்படின்னு தேடுவார். அவரால் கண்டுபிடிக்க முடியாது. அப்பொழுது வந்து அவர் வந்து பல கோடி ஆண்டுகள் தவம் செய்து அப்பொழுதுதான் பகவான் அவருக்கு வந்து பிரத்யக்ஷம் கொடுத்து அவர் வந்து நான் தான் உன்னை படைத்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேதங்களை கொடுக்கிறார். அதே மாதிரி பகவான் வந்து எல்லாருக்குமே ஆதியானவர். ஆகையினால் அவர் வந்து புரிந்து கொண்டவர்கள் யாருமே கிடையாது. ஆகையினால் அவருடைய வைபவங்களை வந்து தெரிந்து கொண்டவர்களும் யாருமே கிடையாது. ஆகையினால் தான் பகவானே அதை வந்து வெளியிடுகிறார். யோ மாமஜம் நாதிம் சவேதி லோக மகேஸ்வரம் அசமூட மத்யேஷு சர்வபாவை பிரமுச்சியதே எவனொருவன் என்னை பின்பற்றுபவனாகவும் அதாவது என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ அவனே வந்து மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த படத்துல பாக்குறோம் நம்ம. தேவகி மாதா அவர்கள் வந்து கருவுற்று இருந்த போது அனைத்து தேவர்களுமே வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுகின்றனர். ஏன்னா வந்து பகவானே வந்து தோன்ற போகிறார். அவருக்கு வந்து பிறப்பே இல்லாத பகவான் பிறக்க போகிறார். பகவான் வந்து ஒரு உருவத்தோடு வந்து பிறக்க போகிறார். இதுக்கு அடுத்தது வந்து நம்ம அந்த நந்தகோப மகாராஜா அவர் வந்து அந்த பெயர் சூட்டும், அதாவது ஒரு ஆயுஷமும் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு ஆண்டு நிறைவும் போது அவர் வந்து அந்த கொண்டாடுகிறார். அதே மாதிரி வந்து அதற்கு இது வந்து வசுதேவர் வந்து அந்த குழந்தையாக பிறந்தப்போ அதை எடுத்து போகிறார். இப்ப இவர்கள் எல்லாருமே வந்து இவர்கள் தான் வந்து பகவானோடையே இருந்தவர்கள். இவர்கள் தான் வந்து பகவானை உண்மையாக அறிந்தவர்கள், உண்மையான பக்தர்கள். ஆகையினால் அவர்களே வந்து இப்பேற்பட்ட மனிதர்களே வந்து குழப்பமடையாதவர்கள். அவர்களே வந்து எல்லா பாவத்திலிருந்தும் விடுதலை பெறுகிறார்கள். ஆகையினால் என்னை யார் வந்து எல்லா உலகங்களுக்கும் இறைவனாக ஆரம்பமும் முடிவும் மற்றவனாக ஒத்துக்கொள்கிறானோ அறிகிறானோ அவன்தான் வந்து உண்மையிலேயே அறிந்தவன். அவன்தான் உண்மையிலேயே வந்து அறிவாளி. அவன்தான் உண்மையான விடுதலையை பெறுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இதுல சொல்றாரு. இப்போ வந்து இந்த 6-7 ஸ்லோகத்துல வந்து மகர்ஷிய சப்த பூர்வே சத்வாரோ மனவஸ்ததா மத்பாவா மானசா ஜாதா ஏஷாம் லோக இமாம் பிரஜா அப்படின்னு சொல்லிட்டு 7 மகரிஷிகள் நமக்கு தெரியும் இல்லையா, சப்த ரிஷிகள் அப்படின்னு சொல்லுவோம். 7 ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும், அதாவது முதல்ல 7 ரிஷிகள் இந்த இதுல படத்துல பாக்குறோம் இல்லையா, இந்த 7 ரிஷிகள் வந்து சப்த ரிஷிகள். அதற்கு பின் வந்து அதற்கு முன் 4 ரிஷிகள், அதாவது சனத்குமாரர்கள். அவர்களும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும். இந்த மனுங்கிறவர் தான் வந்து நம்ம பார்த்தோம் 4வது அத்தியாயத்துல. அவர் தான் வந்து இந்த மனு நீதி அப்படிங்கிறத உருவாக்கி அந்த மனுங்கிறவர் தான் வந்து இந்த மனித குலத்தையே வந்து தோற்றுவித்து அந்த வழி நடத்துகிறார்கள். என்னிடம் இருந்து
எனது மனதால் பிறந்தவர்களே, பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களுக்கும் அவர்களிடமிருந்து தோன்றியவையே அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். அதற்கப்புறம் ஏதாம் விபூதிம் யோகம் ச மமயோ வேத்தி தத்வதः சோ விகல்பேன யோகேன யுஜ்யதே நாத்ர சம்சயः அப்படின்னு சொல்லிட்டு, எனது இத்தக வைபவத்தை யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான், இதில் சந்தேகம் இல்லை. இப்ப இந்த படத்துல பாக்குறது இந்த பகவான் மத்ஸ்யாவதாரம் எடுக்கிறார். அப்பொழுது இந்த 7 சப்த ரிஷிகள் அவர்களும் மனுவும் இந்த படகில் ஒரு ஏறிக்கொண்டு அந்த படகின் அதை கட்டி விடுகிறார்கள். ஒரு கயிறு போட்டு பகவானே மீனாக தோன்றி அவருடைய ஒற்றை கொம்பில் கற்றி அவர் இந்த பிரளய சமுத்திரத்திலிருந்து அனைவரையும் காப்பாற்றி, ஏன்னா அந்த விதைகள் எல்லாம் எடுத்துக்கொள்கிறார்கள். எல்லாமே பிரளயத்துல அழிந்து விட்டதானால் அப்ப அந்த மனித சமுதாயம் திருப்பி உற்பத்தியாக வேண்டும். அந்த விதைகள் எல்லாம் மனுக்களும் ரிஷிகளும் அதை சேகரித்து கொண்டு இந்த படகில் ஏறிக்கொண்டு பகவானை காத்தருள்கிறார். அதுதான் இதுல காமிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த நாலு ரிஷிகள் மானச புத்திரர்கள், பகவானுடைய பிரம்மாவினுடைய மானச புத்திரர்கள், பிரம்மாவுடைய மனசிலேயே உருவாகினார்கள். அவர் பிரஜா உற்பத்திக்காக அவர்களை படைத்தார். ஆனால் அந்த நால்வர் சனத்குமாரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நால்வர் இந்த லௌகீக வாழ்க்கையில் விருப்பம் இல்லாமல், ஜட வாழ்க்கையில் விருப்பம் இல்லாமல் பகவத் தியானத்திலேயே இருந்து அதிலேயே விருப்பப்பட்டதனால் பரம ஞானிகளாகி அவர்கள் அந்த பகவான் சம்பந்தமான அந்த லோகத்திலேயே இருந்து விட்டார்கள். இங்க அந்த பிரஜா உற்பத்திக்கு வரவே இல்லை. அதனால்தான் நம்ம பாக்குறோம். நம்ம அந்த 4 சம்பிரதாயங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா. ஒரு சம்பிரதாயம் இந்த சனத்குமாரர்கள் வந்ததுதான். ஆனா அவர்கள் அதற்கு மேல அந்த பிரஜா உற்பத்தியை அவர்கள் செய்ய விரும்பவில்லை. ஆகையினால் அவர்கள் அதை ஏன்னா ஞானத்துல எப்போ புத்தி போயிடுதோ அப்ப மத்ததுல புத்தி போகாது. பக்தி பகவான் கிட்டேயே சரணடைய வேண்டும், பகவான் சம்பந்தமான காரியங்களிலேயே ஈடுபட வேண்டும் அப்படின்னு நம்ம புத்தி போயிடுச்சுன்னா மத்த இடத்துல போகாது நம்ம புத்தி. அப்பேற்பட்டவர்கள் தான் இந்த களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றார்கள். அவர்கள் தான் என்னுடைய யோக சக்தியை உண்மையாக அறிகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு இதுல சொல்றார். இப்போ இதுல இது 2மே முக்கியமான ஸ்லோகங்கள் இந்த அத்தியாயத்துல. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவச மன்விதா அப்படின்னு சொல்லிட்டு, ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. ஜடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் 2 உலகம் சொன்னோம். ஜட உலகம், ஆன்மீக உலகம், அனைத்திற்கும் நானே மூலம். எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். அதே மாதிரி இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். இதுல மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதையந்த மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. இப்போ இந்த மாதிரி பக்தர்கள் என்னை பற்றி அறிந்தவர்கள் நான் தான் அனைத்துக்கும் மூலம்ங்கிறத ஒத்துக்கொள்கிறார்கள். அவர்கள் தான் பக்தி தொண்டில் முழு மனசோட இருக்கார்கள். அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்வார்கள், என்ன காரியத்தில் ஈடுபடுவார்கள் இந்த பக்தர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர்கள் எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவரை பற்றியே தான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காகவே அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. வேற எந்த சிந்தனையுமே கிடையாது அவர்களுக்கு. இப்போ நம்ம பாக்குறோம் இல்லையா, நம்ம தமிழ்நாட்டுல கூட நிறைய இப்போ ஆழ்வார்கள்லாம் பிறந்தார்கள். ஆண்டாள் பிறந்திருக்கிறாள். அவள் பகவானை பற்றியே தான் நினைத்து கொண்டிருந்தார். அதே மாதிரிதான் இப்போ நம்ம இந்த இதுலயும் பாக்குறோம். நம்ம எந்த பகவானுடைய பக்தர்கள் எங்க பிறந்தாலுமே அவர்கள் பகவானை பற்றிய நினைப்பு தான் அவர்களுக்கு. அனைத்துமே கண்ணன் தான். உண்ணும் சோறு, பருகும் நீர், தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்துமே பகவானாகத்தான் நினைத்து இருந்தார்கள். மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சம்பந்தமான காரியங்களிலே தான் ஈடுபடுவார்கள். வேற எதிலுமே அவர்கள் ஈடுபட மாட்டார்கள். நம்ம நேத்திக்கு பார்த்தோம், ஹரிதாஸ் தாகூர் அவர் ஒரு நாளைக்கு 3 லட்சம் தடவை பகவானுடைய அந்த ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருப்பார். அதே மாதிரிதான் அந்த மீதி பக்தர்கள் அனைவருமே, நம்ம எல்லாருமே யாரு மாதேவேந்திர புரியா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அவர்கள் பகவான் சம்பந்தமான காரியங்களையும் அதை பத்தி பேசிக்கிறதும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்ப மீராபாயின்னு எடுத்துட்டோம்னா அவளும் பகவான் சம்பந்தமான அந்த கீர்த்தனைகளையே தான் பாடிக்கொண்டிருந்தாள். அதை பத்தி மத்தவாளுக்கு சொல்லுவா, மத்தவா கிட்ட இருந்து பகவான் சம்பந்தமான விஷயங்களை தான் கேட்பா. நம்ம எல்லோருமே பேசுற மாதிரி அந்த வம்பு தும்புக்கெல்லாம் போக மாட்டார்கள். அவர்கள் வேண்டாத விஷயங்கள்ல
புத்தி செலுத்த மாட்டார்கள். அப்படி இருக்கிறவர்கள் அவர்கள் தான் வந்து மத் சித்தா அப்படின்னு சொல்றாரு பகவான். வேற சித்தம் வந்து மத்த இடத்துல போகாத அந்த தூய பக்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுல சொல்றாரு. இப்போ 10-11 ஸ்லோகங்களும் முக்கியமான ஸ்லோகங்கள் இந்த அத்தியாயத்துல. தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீதி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாமுப யாந்திதே அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்து அடைவதற்கு தேவையான அனைத்து அறிவியும் நானே வந்து வழங்குகிறேன். ஏன்னா வந்து எப்பொழுது வந்து பகவானை வந்து நம்ம அவரை நோக்கி ஒரு அடி நம்ம எடுத்து வைத்து விட்டோமானால் பகவான் வந்து நம்மை நோக்கி 100 அடிகள் எடுத்து வைக்கிறார். ஆகையினால் அவர் பார்த்துக் கொள்வார். நம்ம வந்து செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான். நம்ம வந்து பகவானை நோக்கி நம்ம செல்கிறோமா அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். அவர் வந்து அந்த வந்தடைவதற்கு உண்டான வழியையும் அனைத்தையும் வந்து பகவானை பார்த்து கொள்கிறார். தேஷாம் ஏவானு கம் பார்த்த மகம ஞான ஜம் தமஹ நாஷயாம் யாத்மபா வஸ்தோ ஞான தீபேன பாஸ்வதா அப்படின்னு சொல்லிட்டு, அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது ஹிருதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் எனும் சுடர்விடும் தீபத்தால் அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த படத்துல நம்ம பாக்குறோம். இந்த படத்துல பாக்குறதுல வந்து கீழே இருக்கிறது வந்து அவருடைய தாயார் தேவஹூதிக்கு வந்து கபிலாச்சாரியார் வந்து உபதேசம் செய்கிறார். சாங்கிய யோகம் அப்படிங்கறத வந்து அவர் தான் வந்து உபதேசம் செய்கிறார். இப்போ நம்ம இந்த பகவத்கீதையில கூட நம்ம பார்த்தோம் சாங்கிய யோகம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. அது வந்து முதலில் கபிலாச்சாரியாரால் உபதேசிக்கப்பட்டதுதான். தன்னுடைய தாயிற்கே வந்து அவர் உபதேசிக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு பகவானுடைய அம்சமாகவே பிறந்தவர் அவர் கபிலாச்சாரியார். அவருடைய ஒரு அவதாரம் கபிலாச்சாரியார். அதே மாதிரிதான் இங்க வந்து மேல பாக்குற படத்துல வந்து இந்த பரீட்சித்துக்கு வந்து சுகாச்சாரியார் வந்து உபதேசம் செய்கிறார். பகவானுடைய இந்த ஸ்ரீமத் பாகவத கதையை வந்து 7 நாட்கள் சப்தாகம் அதை வந்து உபதேசிக்கிறார். இது வந்து துருவனோட சரித்திரம். இதை அடுத்தது பார்க்க போறோம். இப்போ இது எல்லாமே வந்து பகவானுடைய அவர் வந்து எல்லாருடைய ஹிருதயத்திலும் சேவை சாதிக்கிறார். அதை நம்ம பார்த்தோம் இல்லையா. அதனால அவர் என்ன செய்யறாரு, என்னை பத்தி நினைத்து கொண்டே இருந்து என்னுடைய காரியத்தில் ஈடுபடுபவர்களுக்கு அவர்களுடைய அறியாமையை வந்து நானே ஒழித்து விடுகிறேன். எப்படி ஒழிக்கிறேன்னா அந்த ஞானத்தை கொடுத்து அவர்களுடைய அறியாமையை ஒழிக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம பார்த்தோம், நம்ம 8வது அத்தியாயத்திலேயே அதை பார்த்தோம். நம்ம எல்லா இந்த ஜட இயற்கையில வந்து பறக்கிறதுக்கு காரணமே வந்து அந்த அறியாமை தான் காரணம். அறியாமைனா வந்து ஒரு குழப்பம். எது சரி எது தவறு, எந்த காரியம் வந்து சரியா செய்யணும், எது வந்து தவறு, எந்த காரியம் வந்து தவறான காரியம் அப்படிங்கிறது ஒரு குழப்பம். வந்து அந்த அறியாமையினால்தான் நம்ம தவறு செய்கிறோம். அது வந்து பாவமாக விளைகிறது. அந்த பாவம் வந்து திரும்பவும் இந்த ஜட இயற்கையில் வந்து பிறக்க செய்கிறது. ஆகையினால் அந்த அறியாமையை வந்து நான் வந்து அந்த இருளை சுடர்விடும் ஞானம் என்னும் தீபத்தினால் நான் வந்து அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. இல்ல இது வந்து துருவனுடைய சரித்திரம். துருவனோட சரித்திரம் நம்ம வந்து பார்ப்போம். நம்ம வந்து இன்னொரு நாளைக்கு வந்து விஸ்தாரமாக பார்ப்போம். இதுல வந்து சுருக்கமா கொடுத்திருக்கு. துருவன் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து அவனுடைய தந்தை அவருடைய மடியில் உட்கார வேண்டும் அப்படின்னு கேட்டோன்னே அவனுடைய மாற்றான் தாய் வந்து இல்ல, உனக்கு வந்து அந்த அருகதை கிடையாது. என் வயிற்றில் பிறந்தால்தான் நீ வந்து உன் தந்தையின் அதாவது அரசனின் மடியில் அமரலாம் அப்படின்னு சொன்னோன்னா உடனே அவன் வந்து கானகத்திற்கு அவனுடைய தாயார்கிட்ட போய் கேட்கலாம். அவன் வந்து இந்த மாதிரி வந்து நீ அவ சொல்றா, அந்த மாற்றான் தாய் வந்து அவ சொல்றா, அவ இந்த மாதிரி வந்து நீ வந்து போய் தபஸ் பண்ணு, பகவானை நோக்கி தபஸ் பண்ணி நீ வந்து அந்த வரம் பெற்றுக்கோ, அடுத்த ஜென்மத்திலேயாவது நீ வந்து உன்னுடைய தந்தையின் மடியில் அமர்வதற்காக. அப்போ வந்து இவனுடைய தாயார் அவ சொல்றா அவ சொன்ன வரைக்கும் முதல் வார்த்தை சொன்ன வரைக்கும் கரெக்ட். அதாவது தபஸ் பண்ணு, பகவானை நோக்கி நீ தபஸ் பண்ணுன்னு சொன்ன வரைக்கும் சரி. ஆனா வந்து எப்பொழுது பகவானை நோக்கி நீ தவம் செய்ய ஆரம்பித்து விட்டாயோ பகவானே உனக்கு தோன்றி விடுவார். அப்பொழுது வந்து இந்த தந்தை எல்லாம் வந்து இது ஜட இயற்கையின் தந்தை, இவரெல்லாம் உனக்கு வேண்டாம். ஆன்மீக தந்தையான எல்லோருக்கும் தந்தையான பகவானே கிடைத்து விடுவார். ஆகையினால் நீ வந்து அவ சொன்ன வார்த்தை சரிதான். ஆனா வந்து நீ எடுத்துக்க வேண்டியது வந்து பகவானை நோக்கி தவம் செய்து பகவானையே நீ அடைந்து விடு அப்படின்னு சொல்லிட்டு அவ உபதேசம் செய்யறா. அதுக்கப்புறம் வந்து நாரத மகர்ஷி வந்து துருவனுக்கு வந்து அந்த வாசுதேவ மந்திரத்தை உபதேசிக்கிறார். அப்பொழுது வந்து அவன் வந்து மதுவனத்தில் வந்து கடுமையான தவம் செய்து 6 மாதங்களில் பகவானையே
பிரத்யட்சமாக பார்த்து விடுகிறான். அதுதான் அந்த ஒவ்வொரு மாதத்திலையும் என்னெல்லாம் சாப்பிட்டான் அப்படிங்கறத இங்க போட்டிருக்கார்கள். அதற்கு பின் வந்து துருவன் வந்து இந்திரத்தை அடக்கி இந்த வாசுதேவ மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து 6வது மாதத்தில் வந்து அவன் வந்து பகவானை பிரத்யட்சமாக சேவை காண்கிறான். அப்பொழுது 3 உலகங்களும் தடுமாறுகிறது அவனுடைய தவத்தால். அவனுடைய கட்டை விரல் வந்து பூமியின் பாதியை கீழே தள்ளி விடுகிறது. அப்பொழுது பகவான் முன் தோன்றி, பகவான் வந்து முன்னாடி தோன்றினா கூட அவன் இன்னும் தவத்திலேயே இருந்துட்டு இருக்கான். ஏன்னா பகவான் நாராயணன் மந்திரத்தையே சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து உள்ள வந்து அவன் தியானம் செய்து கொண்டிருக்கிற அந்த ரூபத்தை பகவான் மறைத்து விட்டு அப்பொழுதுதான் கண்ணை திறக்கிறான். உடனே பார்த்தா பகவான் நேரடியாக அதே ரூபத்திலே நிற்கிறார். உடனே வந்து தன்னுடைய பாஞ்சஜன்யத்தால் அவனுடைய தாடையில் வந்து தடவினுடன் அவன் வந்து உடனே ஸ்தோத்திரங்களை பாட ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பகவானே அந்த ஞானத்தை வழங்குகிறார். இப்ப இந்த துருவனுக்கும் வந்து பகவான் தான் அந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஏன்னா துருவன் சொல்றான், நான் வந்து ரொம்ப சின்ன பையன், எனக்கு வந்து இப்போ நான் ஸ்தோத்திரம் பண்ணக்கூடிய அந்த ஞானம்லாம் எனக்கு இல்லை அப்படின்னு சொன்னோட பகவான் என்ன பண்றார், பகவான் தன்னுடைய அந்த பாஞ்சஜன்யத்தை அந்த சங்கை எடுத்து அவன் தாடையில் வந்து லேசாக தடவினுடன் உடனே அவனுக்கு அந்த ஞானம் திறந்து விடுகிறது. முந்தின ஸ்லோகத்திலையும் அதான் சொல்றாரு, பகவான் தான் அந்த ஞானத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ 12, 13 இந்த ரெண்டுமே வந்து முக்கியமான ஸ்லோகங்கள். பரம் பிரம்ம பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விபும் ஆஹு சத்வாம் ருஷயः சர்வே தேவர்ஷி நாரதஸ் ததா அசிதோ தேவலோ வியாசः ஸ்வயம் சைவ பிரவீஷிமே அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து கூறுகிறான். நீரே பரபிரம்மம், நீரே வந்து உன்னதமான இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர் நீரே. பரம சத்தியம், நீரே வந்து என்றும் நித்தியமானவர், நீரே வந்து திவ்யமானவர், ஆதி தேவர், எல்லா தேவருக்கும் நீங்கள் தான் ஆதியானவர், நீரே பிறப்பற்றவர், மிகவும் பெரியவர். உம்மை பற்றிய இந்த உண்மையினை நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற சிறந்த ரிஷிகள் அவர்கள் வந்து உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர் அப்படின்னு சொல்லிட்டு பகவானுடைய அந்த அவருடைய பெருமையை வந்து அர்ஜுனன் வந்து கூறுகிறான். இப்பொழுது இந்த படத்துல எல்லாம் நம்ம பாக்குறோம், இது வந்து அந்த கிருஷ்ணர் வந்து வைகுண்டத்துக்கு திருப்பி கிளம்பி போகும்போது அந்த உத்தவர் வந்து தடுத்து நிறுத்தி கேட்கிறார், ஏன் வந்து நீ போகக்கூடாது அப்படின்னு சொன்ன அவர் வந்து சொல்றாரு, அந்த உத்தவ கீதை அப்படிங்கறத சொல்லிட்டு திருப்பி கீதையை வந்து திருப்பி சொல்றாரு, உத்தவ கீதை அப்படிங்கறத சொல்றாரு. அதை சொல்லிட்டு இந்த மைத்ரேய மகர்ஷியும் கூட இருக்கார். அந்த காட்சி தான் இது. 14, 15 ஸ்லோகங்கள். கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கிறேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமானவரே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவனே, அகிலத்தில் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பகவானை வந்து நோக்கி ஸ்தோத்திரம் செய்கிறான். நீரே வந்து உங்களை பத்தின உண்மையை நீங்க தான் அறிவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் சொல்றோம். இதற்கு பின் வந்து 16, 17 அந்த ஸ்லோகங்கள்ல வந்து அவன் கேட்கிறான், அர்ஜுனன் வந்து கேட்கிறான், எந்த வைபவங்களால் இந்த உலகம் முழுவதும் தாங்கள் வியாபித்து இருக்கின்றீர்களோ தங்களுடைய அந்த திவ்யமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் கேட்க ஆரம்பிக்கலாம். உங்களுடைய இது வந்து விபூதி அத்தியாயம் இல்லையா, ஆகினால் இந்த வைபவங்களை வந்து பற்றி கூறுங்கள். எந்தெந்த ரூபங்களில் வந்து உங்களை வந்து நான் வேண்டிக் கொள்ளலாம். உன்னத யோகியான கிருஷ்ணரே, நான் உம்மை இடையராது நினைப்பது அறிவதும் எங்கனம். பகவானே, வேறு எந்தெந்த உருவங்களில் உண்மை நினைவு கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த ரூபத்துல உங்களை நினைச்சு நான் தியானம் செய்யலாம். உங்களுடைய வைபவங்கள் என்ன, தங்களுடைய திவ்யமான வைபவங்களை நீங்களே கூறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களை வந்து அந்த நரசிம்ம அவதாரம் அந்த ரூபத்தில் வணங்குவதா, இல்லைன்னா வந்து இந்த வராக ரூபத்தில் வணங்குவதா, இல்லைன்னா வந்து ராமச்சந்திரன் அந்த ரூபத்தில் வணங்குவதா, வாமனுடைய ரூபத்தில் வணங்குவதா, எந்த ரூபங்களிலெல்லாம் உங்களை வணங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். 18, 19 ஸ்லோகத்துல 18ல திருப்பியும் அதே தான் சொல்றான். ஜனார்தனா, உமது வைபவங்களில் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதே இல்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக
சுவைக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவானை வந்து மேலும் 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 போற்றி நீங்கள் வந்து உங்களுடைய வைபவங்களை நீங்கள் சொல்ல ஆரம்பிங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை செய்கிறான். பகவான் சொல்றார் உடனே, பகவான் கூறினார், அப்படியே ஆகட்டும், நான் எனது தெய்வீகமாக தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் முக்கியமானவற்றை மட்டும் தான் நான் கூறப்போகிறேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்கள் வந்து எல்லையற்றவை. ஆகையினால் நிறைய இருக்கு சொல்றதுக்கு, வந்து நிறைய வைபவங்கள் இருக்கு, எண்ணில் அடங்காத வைபவங்கள் பகவானுடைய தான் சொல்றோம். பகவானுக்கு வந்து இன்னது அப்படிங்கிற கல்யாண குணங்கள் வந்து கணக்கே கிடையாது. ஏதோ ஒரு சிலதை மட்டும் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்ல ஆரம்பிக்கிறார். இப்போ இந்த 21 38 ஸ்லோகங்கள் வரைக்கும் தான் எந்தெந்த வடிவங்களில் பகவான் இருக்கிறார் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறார். இப்போ வந்து ஆதித்யர்களில் விஷ்ணு, ஜோதிகளில் வந்து சூரியனாக இருக்கிறார், மருத்துக்களில் மரிச்சியாக இருக்கிறார், நட்சத்திரங்களில் நிலா அதாவது சந்திரனாக இருக்கிறார். அப்புறம் வந்து வேதங்களில் வந்து சாமவேதம், அதாவது 3 வேதங்கள் இருக்கு இல்லையா, சாமவேதம் 4வது வேதம் வந்து 3 வேதங்களில் அதிலிருந்து வந்ததுதான். தேவர்களில் வந்து இந்திரனாக இருக்கிறார், புலன்களில் வந்து உயர்ந்த மனமாக இருக்கிறார். எல்லாவற்றிலுமே பகவான் தான் உயர்ந்தவர். ஒரு கேட்டகரியிலும் பகவான் உயர்ந்த அந்த வஸ்துவாக இருக்கிறார். உயிர் வாழிகளில் வந்து உயிர் சக்தி அதுவாக இருக்கிறார். அப்புறம் 11 ருத்ரர்களில் சங்கரன் அப்படிங்கிற சிவபெருமானாக இருக்கிறார். யக்ஷ ராட்சசர்களில் வந்து குபேரனாக இருக்கிறார். அதற்கு பின் வசுக்களில் நெருப்பு அதாவது அக்னியாக இருக்கிறார். மலைகளில் மேருமலை, சேனாதிபதிகளில் வந்து ஸ்கந்தன். அதற்கு பின் வந்து புரோகிதர்களில் வந்து பிரகஸ்பதியாக இருக்கிறார். நீர்நிலைகளில் பெருங்கடலாக இருக்கிறார். மகரிஷிகளில் பிருகுவாக இருக்கிறார். சப்தங்களில் வந்து திவ்யமான ஓம்காரமாக இருக்கிறார். யாகங்களில் மந்திர ஜபம் அதாவது திருநாம ஜபம், நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம், எந்த நாமத்தை ஜபம் செய்தாலும் பகவானுடைய நாமத்தை அந்த நாம ஜபமாகவே இருக்கிறார். அசையாதவற்றில் இமயமலையாக இருக்கிறார். எல்லா மரங்களிலும் ஆலமரமாக இருக்கிறார். தேவரிஷிகளில் வந்து நாரதராக இருக்கிறார். கந்தர்வர்களில் வந்து சித்திரரதன் அப்படிங்கிற கந்தர்வன். அதற்கு பின் வந்து சித்தர்களில் கபிலமுனி, குதிரைகளில் வந்து ஹுச்சைஸ்ரவஸ், பட்டத்து யானைகளில் வந்து ஐராவதம். அதற்கு பின் வந்து மனிதர்களில் மன்னனாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அவருடைய வைபவங்களை சொல்லிக்கொண்டே போகிறார். ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம், பசுக்களில் சுரபி, இனவிருத்தியாளர்களில் நான் மன்வதன், சர்ப்பங்களில் வந்து வாசுகி, நாகங்களில் வந்து ஆதிசேஷன், நீர்வாழினங்களில் வருணன், முன்னோர்களில் ஆரியமா, நீதிபதிகளில் நான் யமன், தைத்திய அசுரர்களில் பிரகல்லாதன், அடக்கி ஆள்பவர்களில் நான் காலம், மிருகங்களில் நான் சிங்கம், பறவைகளில் நான் கருடன், தூய்மைப்படுத்துவதில் நான் காற்று, ஆயுதம் தரித்தவர்களில் நான், அவரே சொல்லிக்கிறார் பகவானே ஸ்ரீராமனே, ஸ்வயம் ஸ்ரீராமர் சாக்ஷாத், மீன்களில் மகரமீன், பாயும் நதிகளில் கங்கை, எல்லா படைப்புகளின் தொடக்கமும் மற்றும் இடைப்பட்ட நிலை முடிவு அனைத்துமே அவர்தான். அறிவில் வந்து ஆத்மாவை பற்றிய அந்த அறிவு, ஆன்ம அறிவு தான் பகவான். விவாதி போரில் முடிவான உண்மை, எழுத்துக்களில் முதல் அகாரம் அது வந்து பகவானை குறிக்கிறது. கூட்டுச்சொற்களில் இரட்டை சொல். அதற்கு பின் வந்து தீராத காலம் அவரே. படைப்பாளிகளிலிருந்து பிரம்மாவாக இருக்கிறார். எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம் மற்றும் உருவாகுபவை அனைத்தும் உற்பத்தியாளர், எல்லாமே அவர்தான். பெண்களில் வந்து புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமை இவை அனைத்துமாக பகவான் இருக்கிறார். சாமவேத மந்திரங்களில் வந்து பிரகத் சாமமாக இருக்கிறார். கவிதைகளில் காயத்ரியாகவும், மாதங்களில் மார்கழியாகவும், பருவங்களில் வசந்த காலமாகவும், ஏமாற்றுபவர்களில் சூதாகவும், ஒளிர்பவற்றுள் தேஜஸாகவும், வெற்றி தீரச்செயல் பலவான்களில் பலமாகவும், விஷ்ணு குலத்தவரில் அவரே வாசுதேவராவே பகவான் கிருஷ்ணர் அவரையே சொல்லிக்கிறார். அப்புறம் வந்து பாண்டவர்களில் அர்ஜுனா நான் நீயாகவே இருக்கிறேன், அர்ஜுனனாகவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். முனிவர்களில் வந்து வியாசர், பெரும் சிந்தனையாளர்களில் உஷனா கவி, அடக்கி ஆளும் முறைகளில் நான் தண்டனை, வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி, ரகசியங்களில் வந்து நான் மௌனம், ஞானிகளில் நான் ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் என்னென்ன வடிவத்தில் இருக்கிறார்கிறத ஒரு ஜிஸ்ட், இது வந்து ஒரு சம்மரி தான் சொல்லியிருக்காரு. இது வந்து வைபவங்களுக்கு வந்து ஒரு அளவே கிடையாது. ஆனா வந்து ஏதோ உனக்கு தெரியணும், நீ கேட்ட சொல்லணுங்கிறதுக்காக நான் ஒரு சிலது மட்டும் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு விஷயங்களை சொல்லியிருக்காரு பகவான். இப்போ இவர் சொன்னதுல இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, யார் யார் யாருன்னு அப்படி நீங்களே வந்து மனதில் வந்து ஒரு ஓட்டம் கண்டுபிடித்து நீங்களே கண்டுபிடித்துக் கொள்ளலாம். அட்மின்ஸ் நீங்க யாராவது சொல்றீங்களா? கண்டுபிடிக்க முடியறதா? 1 2 கண்டுபிடிக்க முடியுதான்னு பாக்குறீங்களா?
சுமித்ரா மாதாஜி, ஸ்வர்ணலதா மாதாஜி, நீங்க சொல்றீங்களா? ஹரிகிருஷ்ணா பிரபுஜி போன் பண்ணாங்க, அதனால உங்கள்ட்ட பேசிட்டு இருந்த பிரபு. சொல்லுங்க பிரபுஜி. இல்ல யார் கண்டுபிடிக்க முடியறதா உங்களால? ஒரே ஒரு நிமிஷம். சுமித்ரா மாதாஜி நீங்க கூட ட்ரை பண்ணலாம். ஓ என்னது பிரபுஜி, சாரி நாங்க இப்பதான் நான் பேசிட்டு இருந்தோம், சொல்லிட்டு இருந்தேன். இல்ல இதுல யார் என்ன யார் இது நிறைய விஷயம் சொன்னார் இல்லையா இதுக்கு முன்னாடி பகவான் இந்த வடிவத்தில் நான் இதுவாக இருக்கிறேன்னு சொன்னார் இல்லையா? ஆமா ஆமா ஆமா. இதுல உங்களால கண்டுபிடிக்க முடியாதா இந்த ஸ்லைட்ல? அதான் சிவன், நாரதர், பிரம்மா அந்த மாதிரி கேக்குறீங்களா? எப்படி கேக்குறீங்க தெரியல பிரபுஜி. சரி, மனோகர் பிரபு நீங்க சொல்லுங்க. மனோகர் பிரபு நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. ஹலோ. சொல்லுங்க பிரபு. அதாவது விலங்குகளில் வந்து ஐராவதமாக இருக்கிறார். இல்ல இந்த படத்துல இருக்கிறது மட்டும் சொன்னா போதும். நீங்க படத்துல வந்து இருந்தது. அப்புறம் வந்து கடவுள்களில வந்து சிவனாக இருக்கிறார். மேலே இருந்து அதாவது நான் காமிக்கிறேன், நீங்க எதுன்னு சொல்லுங்க. இது யாரு? இது யாருன்னு தெரியறதா? இல்ல அது தெரியல. அடுத்தது சிவனா இருக்கா? இது வந்து இந்திரன். அப்புறம் வந்து அவர் கையில வஜ்ராயுதம். அதற்கு பின் நீங்க சிவன் சொல்லிவிட்டீர்கள். அதற்கு பின் வந்து இது யாரு? அதான் ரெண்டாவது சிவனா இருக்காரு. அது பிரம்மா. இது வந்து மேல, அதுக்கு மேல அஸ்வங்கள்ல வந்து அந்த பேரு வர மாட்டேங்குது. அஸ்வத்துல இதா இருக்காரு அவரு. ஜெயமகாலட்சுமி மாதாஜி உங்களுக்கு தெரியுமா? உச்சிஸ்ரவா. உச்சைஸ்ரவஸ் கரெக்ட். அதற்கு பின் வந்து இது யாரு தெரியுதா? பிரம்மா. பக்கத்துல பிரம்மாக்கு பக்கத்துல தெரியல பிரபு. கபிலாச்சாரியர் வந்து கபிலாச்சாரியராக இருக்கிறார். அதற்கு பின் இது யாருன்னு தெரியுதா? எது பிரபு? ஸ்ரீராமரா இருக்காரு. ஸ்ரீராமர். ஆமா ஸ்ரீராமர். அதற்கு கீழே பிருகு. கோமாதாவா இருக்காங்க. சுரபிங்கிற காமதேனுங்கிற அந்த சுரபியா இருக்கிறார். அதற்கு கீழே இவர் யார் தெரியறதா? வீணையோட கையில இருக்காரு, கையில வச்சிட்டு இருக்காரு. நாரத மகரிஷி. அவர் பக்கத்துல அர்ஜுனர். அவரே அர்ஜுனர் சொல்றார், பாண்டவர்களில் அர்ஜுனன். அதற்கு கீழே யாருன்னு தெரியறதா? பிருகு மகரிஷி. அதற்கு கீழே பிரகலாதர். கரெக்ட், பிரகலாதன். அப்புறம் வந்து அதற்கு கீழே வந்து சுறாமீன். இது சுறாமீன் பக்கத்துல யாருன்னு தெரியறதா? மயில் மேல உட்கார்ந்து இருக்காரு. கந்தன். கரெக்ட். அதற்கு பக்கத்துல தெரியல ப்ரோ. இது வந்து வருணன். இதுக்கு பக்கத்துல வருணன் கையில அந்த இதுக்கு கயிறு வச்சிட்டு இருக்கார். இது வந்து வாசுகி என்னும் பாம்பாக இருக்கிறார். இது யாருன்னு தெரியறதா? யமதர்மராஜா. கரெக்ட். இது யமதர்மராஜா. இது வந்து எல்லாருக்குமே தெரியும், இது சிங்கமாக இருக்கிறார். இதுக்கு மேல யாருன்னு தெரியறதா? இன்னும் ரெண்டு தான் பாக்கி இருக்கு. இது வந்து குபேரன். இதுக்கு மேல வந்து சித்திரரதன் அப்படிங்கிற கந்தர்வனாக இருக்கிறார். நடுப்புற வந்து பகவான் அவராகவே இருக்கிறார், நாராயணனாகவும் கிருஷ்ணனாகவும் இந்த கருடனோட இருக்கிறார். இதுதான். இப்போ இந்த அடுத்த ஸ்லைட்ல இது எல்லாமே போட்டிருக்கிறார்கள். நீங்க ஒருவேளை உங்களுக்கு பேர் தெரியலன்னா இதுலயும் நீங்க ரெஃபர் பண்ணிக்கலாம். எல்லாருமே மியூட் பண்ணிக்கோங்க திருப்பி. சோ நம்ம பார்த்தது எல்லாமே இல்ல, இந்த பேர்லாம் இதுல வந்திருக்கு. இப்ப நீங்க சொன்னது எல்லாமே. இப்போ 39வது ஸ்லோகம் மற்றும் 40வது ஸ்லோகம் இது பார்ப்போம். இதுல வந்து எச்சாபி சர்வ பூதானாம் பீஜம் ததஹம் அர்ஜுன ந ததஸ்தி வினா யான்யா பூதம் சராச்சரம் அப்படின்னு சொல்லிட்டு, மேலும் அர்ஜுனா இருக்கும் எல்லா உயிர் வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே, அசைபவை மற்றும் அசையாதவை அனைத்திலும் நானின்றி இருக்கக்கூடியது ஒன்றுமே கிடையாது. அதான் பகவான் சொல்றாரு. அதாவது நம்ம என்ன நினைச்சுட்டு இருக்கோம், உயிருள்ள பொருள் மட்டும்தான் பகவான் நினைச்சுட்டு இருக்கோம். அப்படி இல்லை, உயிரற்ற பொருள்லயும் அவர் தான் இருக்கார், உயிருள்ள பொருள்லயும் பகவான் இருக்கார், உயிரற்ற பொருளாகவும் பகவானே இருக்கிறார். ஏன்னா வந்து நம்ம கிருஷ்ணரா வரதே அவருடைய அந்த சேஷிடங்கள் பார்க்கும்போது, அந்த லீலைகளில் பார்க்கும்போது ஒரு ஒரு பானைக்கு கூட அவர் மோட்சம் கொடுத்ததாக ஒரு குறிப்பு வருகிறது. ஆகையினால் அனைத்துமே பகவானாகத்தான் இருக்கிறார்.
நாந்தோஸ்மி மம திவ்யானாம் விபூதினாம் பரந்தப ஏஷ தூத் தேசதः புரோக்தா விபூதேர் விஸ்தரோ மயா. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே கிடையாது. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களில் ஓர் உதாரணமே அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டார். இப்ப நான் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் ஒரே ஒரு ஜஸ்ட் சம்மரி தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நான் சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே போகணும். ஆனா வந்து சம்மரியே இவ்வளவு பெருசா இருக்கு, இவ்வளவு நிறைய இருக்கு. இன்னும் நான் நிறைய வைபவங்கள் எனக்கு இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து அர்ஜுனன்ட்ட சொல்றாரு. இப்ப இந்த படத்துல எல்லாம் பாக்குறோம், ஒரு ஜீவாத்மாக்குள்ளேயும் அவர் வந்து அவரே தான் இருக்கிறார். நம்ம பார்த்தோம் இல்லையா, பகவான் வந்து 5 நிலைகளில் சேவை சாதிப்பார். ஒன்று வந்து பரம் அப்படின்னு சொல்லுவோம். பரம் அப்படிங்கிற ரூபம் வந்து அந்த வடிவம் வந்து அந்த கோலோக வைகுண்டத்தில் இருக்கிறது பரமமான அந்த வடிவம். அதற்கு பின் வந்து வியூகம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த வியூக மூர்த்திகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அந்த வாசுதேவன், சங்கர்ஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருப்பார்கடல் பகவான் வந்து அந்த சயனம் செய்து கொண்டிருக்கிறாரு. அந்த வடிவம் வந்து வியூகம் அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு பின் வந்து விபவம், அந்த அவதாரங்கள், அனைத்து அவதாரங்கள் 24 அவதாரங்கள் எல்லாம் சொல்றோம் இல்லையா, அது வந்து விபவ அவதாரம் அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு பின் வந்து அந்தர்யாமி. இப்ப இந்த படத்துல பாக்குறோம் இல்லையா, எல்லா உயிரினங்களுக்குள்ளும் பகவான் வந்து அந்த ஹிருதயத்தில் சேவை சாதிக்கிறார், அந்தர்யாமி வந்த வடிவத்துல. அதற்கு பின் 5வது நிலை வந்து அதுதான் அர்ச்சை. அதுதான் வந்து எளிமையான அணுகக்கூடிய வடிவம். அந்த அர்ச்சா ரூபத்தில் தான் ஒவ்வொரு எல்லா கோயில்களிலும் பகவான் வந்து எந்தெந்த, அதாவது நம்ம வீட்டுல ஒரு விக்கிரகம் இருந்தா அதுவும் அர்ச்சாமூர்த்தி தான், சாலக்கிராம மூர்த்தி இருக்கு அதுவும் அர்ச்சா விக்கிரகம் தான். அனைத்துமாக அந்த அர்ச்ச விக்கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வந்து அதுதான் வந்து ஈஸியா அணுகக்கூடியது அந்த அர்ச்சாமூர்த்தி தான். மீதி நாளும் வந்து நம்ம நேரடியா போய் பார்க்க முடியாது. ஆனா வந்து அர்ச்ச விக்கிரக ரூபத்தில் வந்து நம்ம வந்து எளிதாக அடையலாம், பகவானை சேவிக்கலாம். ஆகையினால் அந்த அர்ச்ச ரூபத்துக்கு தான் பகவானுக்கு என்றைக்குமே ஏற்றம் அப்படின்னு சொல்வார்கள். இப்போ அடுத்த ஸ்லைட் பார்ப்போம். இது கடைசி ஸ்லைடு இது இந்த அத்தியாயத்துல. இப்ப 41வது ஸ்லோகம், இது வந்து முக்கியமான ஸ்லோகம். யத் விபூதி மத் சத்வம் ஸ்ரீ மதுர்ஜித மேவவா தத்ததே வாக கச்சத்வம் மம தேஜோ சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு, அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸில் ஒரு சிறு பொறியிலிருந்து தோன்றியவையே என்பதை அறிவாயாக. அதாவது என்னெல்லாம் ஒரு வைபவம் இப்ப சொல்லியிருக்காரோ, என்னெல்லாம் அழகா இருக்கிறதோ, என்னெல்லாம் நேர்த்தியா இருக்கிறதோ, இதுதான் எல்லாத்துலயும் ஒரு கேட்டகரியிலும் அவர் தான் சிறந்தவர் அப்படின்னு சொன்னார் இல்லையா. அது எல்லாமே வந்து பகவானுடைய அந்த வைபவத்தின் ஒரு சிறு பொறி, அவருடைய தேஜஸ், அவருடைய உடல்ல இருந்து கிளம்பும் அந்த தேஜஸிலிருந்து ஒரு சிறு பொறியிலிருந்தே இவை அனைத்தும் வந்து தோன்றுகின்றன அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. ஆகையினால் அவர் வந்து எவ்வளவு தேஜஸ் உடையவர் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அவருடைய தேஜஸ்ல இருந்து ஒரு சின்ன பொறியே வந்து இவ்வளவு வைபவங்களையும் உருவாக்கி விடுகிறது. அதவா பகு நைதேன கிம் ஞாதேன தவார்ஜுன விஷ்டப்யாஹமிதம் கிருஷ்ண மேகாம் க்ஷேன ஸ்திதோ ஜகத்து. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் மூலம் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதை வந்து நீ விவரமாக புரிஞ்சு கொண்டா கூட அதனால வந்து உனக்கு அதை அறிஞ்சுக்கணுங்கிறது தேவை என்ன உனக்கு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து நான் வந்து ஒரு சிறு அம்சத்தின் மூலமாக ஏன் உனக்கு முன்னாடியே நான் சேவை சாதிக்கிறேன் கிருஷ்ணனா. இந்த சின்ன ஒரு பொறியினாலேயே வந்து நான் அனைத்துக்குள்ளும் வியாபித்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதை வந்து நீ புரிஞ்சுக்க முடியாது, நீ புரிஞ்சுக்கணும்னு நினைச்சாலும் புரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்ப இந்த படத்துல பாக்குறோம் நம்ம, இதுல வந்து இந்த மார்க்கண்டேய மகரிஷி அவர் வந்து இந்த ஆலிலையில் வந்து கிருஷ்ணர் வந்து சயனம் செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது வந்து அவர் வந்து இந்த பிரளய சமயத்தில் தான் இந்த கதை வருகிறது. ஆக்சுவலா அவர் வந்து இது எல்லாமே வந்து பிரளயத்துல மூழ்கினோன்னா, இது இந்த ஒரு இலை மட்டும், இலையில வந்து ஒரு ஆலிலையில வந்து பகவான் யாரோ ஒரு குழந்தை இருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னு பார்த்தா அதுதான் பகவான் கிருஷ்ணர். உடனே வந்து பகவான் சொல்றார், அனைத்துமே வந்து என்னுடைய வயிற்றுக்குள் தான் நான் வந்து அடக்கி கொள்கிறேன். இந்த பிரளய சமயத்தில் அனைத்தையும் விழுங்கி விடுவார் பகவான், அனைத்து அண்டங்களையும் விழுங்கி விடுவார். அவருடைய வயிற்றில் வைத்துதான் காப்பாற்றுவார் அனைத்தையும். அதே போல் வந்து திருப்பி சிருஷ்டி பண்ணும்போது எந்த வரிசையில உள்ள போச்சோ அதே வரிசையில எல்லாமே வெளியில வந்து திரும்பவும் சிருஷ்டி ஆரம்பிக்கும். அதை காமிக்கிறதுக்கு தான் இந்த படம் போட்டிருக்காங்க. இப்போ இந்த
அத்தியாயம் முழுக்கவே வந்து வைபவம், பகவானுடைய வைபவங்களை பற்றின அத்தியாயம் பார்த்தோம். கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர் அப்படிங்கிறத பார்த்தோம். அதற்கு பின் வந்து தூய பக்தி என்பது பகவத்கீதையின் அந்த சாராம்சம், அது நம்ம பார்த்தோம். 8-11 மச்சித்தா மத்கத பிராணா, இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் இது. அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை வந்து ஏற்றுக்கொள்கிறான். அதனாலதான் வந்து அவன் வந்து உங்களுடைய நீங்கள் வந்து ரொம்ப உயர்ந்தவர், ஆகையினால் உங்களுடைய வைபவங்களை சொல்ல ஆரம்பிங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். அதற்கு பின் வந்து பகவான் தன்னுடைய அந்த விபூதிகளை வந்து விவரிக்கிறார். இதை வந்து கடைசியா 19-42 ஸ்லோகங்கள் வரைக்கும் நம்ம பார்த்தோம். இதோட இந்த அத்தியாயம் வந்து விபூதி அத்தியாயம் முடிவடைகிறது. சுமித்ரா மாதாஜி, நீங்க ஸ்டோரி சொல்றதுன்னா சொல்லலாம். ஓகே பிரபுஜி. என்ன ஸ்டோரி சொல்ல போறீங்க மாதாஜி இன்னைக்கு? இன்னைக்கு வந்து இந்த தாமோதரன் வந்து சிசுபாலன் ஸ்டோரி தான் சொல்லலாம்னு இருக்கேன் பிரபுஜி. ஓகே, ஷூர். நம்ம இன்னைக்கு வந்து கிருஷ்ணர் பகவத்கீதையில இருந்து நம்ம ஒரு சிசுபாலன் ஸ்டோரி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஓகே, மகாபாரதத்துல வந்து ஒரு 3 இடத்துலதான் தாமோதரன் அப்படின்னு வந்து எல்லாரும் கூப்பிடுறாங்க கிருஷ்ணரை. அது எந்த இடத்துல கூப்பிடுறாங்க அப்படின்னு நம்ம இந்த கதையில இருந்து நம்ம பார்ப்போம். மகாபாரதத்துல வந்து கிருஷ்ணர் வந்து வாசுதேவரா இருக்காங்க அந்த அந்த பெயர்ல. அது வந்து மீண்டும் மீண்டும் அழைக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு நாள் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, சிசுபாலன் வந்து பிறக்கும் போது அவங்களுக்கு வந்து 3 கண்கள் இருக்கு, 4 கைகள் இருக்கு. இத பார்த்து அவங்க வந்து பயப்படுறாங்க. அவங்க அவங்க மதர் வந்து பயப்படுறாங்க. அது வந்து கிருஷ்ணரோட வந்து அத்தை. அப்ப வந்து ஐயோ இந்த பையனை வந்து நம்மளால வளர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க பேரண்ட்ஸ் வந்து நம்ம இந்த பையனை கைவிட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப வந்து ஒரு அசரீரி மாதிரி ஒரு சொல் வந்து சொல்றாங்க யாரோ. அசரீரி வாக்கு மாதிரி வந்து சொல்லுது. இந்த மாதிரி நீங்க வந்து இந்த பையனை வந்து நீங்க வந்து கைவிட முடியாது, இந்த பையனை கொல்லவும் முடியாது, இந்த பையனை கொல்றதுக்காகவே ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க மதர் வந்து ப்ரே பண்ணி கேக்குறாங்க அந்த அசரீரி வாய்ஸ்ட, இந்த மாதிரி யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும், நீங்க அதை சொல்லுங்க அப்படின்னு. உடனே அந்த அசரீரி வாய்ஸ் சொல்லுது, அவங்க யாருன்னே பிறந்துட்டாங்க, ஆனா நான் வந்து இப்ப சொல்ல முடியாது. அவங்கள அந்த பேபிய வந்து எல்லாரு கையிலயும் கொடுங்க, அவங்க ஹேண்ட்ஸ்ல இல்ல மடியில எல்லாம் லேப்ல எல்லாம் படுக்க வச்சு காமிப்பாங்க இல்லையா குழந்தைய, அந்த மாதிரி நீங்க காட்டுங்க. காட்டும் போது யாரு கையில வரும்போது அந்த குழந்தைக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்க கண்களும் கைகளும் மறையுதோ அவங்கதான் பின்னாடி எதிர்காலத்துல கொல்ல போறாங்க, நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க பேலஸ்க்கு வந்து அரண்மனைக்கு வந்து எல்லா ராஜகுமாரர்கள் எல்லாரையுமே கூப்பிடுறாங்க, இன்வைட் பண்றாங்க. எல்லார்ட்டையும் அந்த குழந்தைய வந்து காமிக்கிறாங்க. காமிக்கும் போது என்ன ஆகுது, எல்லா ராஜகுமாரர்கள் வராங்க, ராஜா வராங்க, காமிச்சிட்டே இருக்காங்க. யார் இதுலயும் ரொம்ப நாள் மறையவே இல்லை. அப்போ ஒரு நாள் கிருஷ்ணர் வந்து வராரு. பலராமரோட வரும்போது கிருஷ்ணர்கிட்ட குடுக்குறாங்க குழந்தைய. குடுக்கும் போது என்ன ஆகுது, கரெக்டா எல்லாம் நல்லா மறைஞ்சு போயிடுது. குழந்தை வந்து நார்மல் ஆயிடுது. நார்மல் ஆனோடனே அவங்க அத்தை வந்து கேக்குறாங்க கிருஷ்ணர்கிட்ட, அவன் சிசுபாலன் எவ்வளவு தப்பு பண்ணாலும் நீ வந்து பொறுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. கிருஷ்ணர் சொல்றாரு, கண்டிப்பா நான் பண்ணுவேன். ஆனா வந்து ஒரு அந்த முடியும் இல்லையா, ஆயுஷ்காலம் முடியும் போது அன்னைக்கு 100 திட்டுக்கள் மட்டும்தான் என்னால வாங்க முடியும். அதுக்கு மேலயும் என்னைய வந்து நிந்தித்தார்களோ, என்னால அதுக்கு மேல நான் பொறுத்துக்க முடியும், அதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால அன்னைக்கு வந்து என்ன ஆகுது, ராஜசூய யாகம் வந்து பண்ணும்போது இவங்களுக்குதான் ஃபர்ஸ்ட் கௌரவர்கள் பாண்டவர்கள் எல்லாம் பண்றாங்க. யாருக்கு ஃபர்ஸ்ட் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படிங்கும் போது கிருஷ்ணருக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு பண்ணும்போது, அப்பயும் வந்து சிசுபாலன் வந்து ரொம்ப வந்து பேசுனதுனால கிருஷ்ணரை திட்டி பேசுறாரு. இந்த மாதிரி இடையருக்கு போய் ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்களே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, இவங்களுக்கு எல்லாம் ஃபர்ஸ்ட் ரெஸ்பெக்ட் கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசணும்னு கவுண்ட் பண்ணிட்டே இருக்காரு கிருஷ்ணர். கவுண்ட் பண்ணி 100 ரீச் பண்ணி
தாண்டினதுக்கு அப்புறம் வந்து அவர் சுதர்சன சக்கரத்துல வந்து அவங்க சிசுபாலனோட தலைய வந்து கட் பண்ணிட்டு திருப்பியும் அந்த சுதர்சன சக்கரம் வந்து திருப்பியும் அந்த பெருமாள்கிட்ட கிருஷ்ணர்கிட்டே போகுது. அப்ப வந்து எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். என்ன அவங்களுக்கு சுதர்சன சக்கரம் வந்து சிசுபாலன் தலைய கட் பண்ணாலும் திருப்பியும் வந்து அங்கேயே போய் சேருதே அப்படின்னு சொல்லிட்டு அவரு வந்து அவ்வளவு தாட்ஸ்ல இருந்திருக்காரு. கிருஷ்ணரோட தாட்ஸ்ல தான் இருந்திருக்காரு. அவருக்குள்ளேயும் கிருஷ்ணர் தான் இருந்திருக்காரு. அதனால நம்ம வந்து என்ன இதுல இருந்து மாரல் ஆஃப் தி ஸ்டோரி என்ன அப்படின்னா, நம்ம வந்து கிருஷ்ணரை வந்து நம்ம போறோம், ப்ரே பண்றோம். நிறைய இடத்துக்கு காட்கிட்ட எல்லாம் நம்ம போய் ப்ரே பண்றோம். அப்ப வந்து நம்ம என்ன சொல்றோம், நிறைய நீ எனக்கு அது பண்ணலையே இது பண்ணலையேன்னு சொல்லி நம்ம கேட்டுட்டே இருக்கோம். நீ எனக்கு காட் வந்து நமக்கு வந்து 1 crore குடுக்குற மாதிரி இருப்பாரு. நம்ம அங்க வந்துட்டு போய் 5 lakhs தான் கேட்டுட்டு இருப்போம். எனக்கு இவ்வளவு போதும் அப்படின்னு. அதனால நம்ம வந்து காட நம்ம எப்பவுமே திட்டவே கூடாது. அதான் இங்க சொல்றாங்க. நம்ம திட்டுறதோ நிந்திக்கிறதோ கூடாது. பகவானுக்கு தெரியும் நமக்கு என்ன எந்த டயத்துல என்ன கொடுக்கணும் அப்படின்னு. அதுதான் இந்த moral of the story. Thank you. Thank you so much மாதாஜி. சோ இந்த சிசுபாலன் கதை சொன்னாங்க இல்லையா, அதாவது அந்த சக்கராயுதம் வந்து பகவானுடைய கையிலேயே போய் சேர்ந்தது. அப்ப வந்து அவனுடைய அந்த சிசுபாலன்கிறவன் வேற யாரும் கிடையாது. அந்த சிசுபாலன் தந்தவக்கரன் அப்படி அவ 2 பேர் தான் வந்து ரெட்டையா பிறக்கிறார்கள் அந்த சாபவசத்தினால். அந்த பிரம்மாவனுடைய மானச புத்திரர்கள் அவர்கள் வந்து அந்த சனத்குமாரர்கள் வந்து சாபம் கொடுக்கிறார்கள் இல்லையா. அதனாலதான் வந்து இந்த ராவண கும்பகர்ணனாகவும் சிசுபாலன் தந்தவக்கரனாகவும் அந்த 2 இரட்டை ராட்சசர்களாக பிறந்து அந்த ஹிரண்யகசிபு ஹிரண்யாக்ஷன் அந்த 3 பிறவி தொடர்ந்து பிறக்கிறார்கள். அப்பொழுது வந்து அந்த சக்கராயுதம் வெட்டும் போது ஒரு துளி ரத்தம் கூட வந்து கீழே விழவில்லை. ஏன்னா வந்து அந்த யாகம் நடக்கிற இடம் இல்லையா, பகவானுடைய அந்த அனுகிரகத்தினால வந்து ஒரு துளி ரத்தம் கூட வந்து கீழே சிந்தவில்லை அப்படிங்கிறதையும் ஒரு விஷயம் அதுல இருக்கு. அவன் வந்து அந்த இடத்திலேயே பகவானை வந்து சென்று அடைந்து விடுகிறான், பகவானுடைய திருவடிகளில் அந்த வைகுண்ட பதவி. ஏன்னா வந்து அவன் துவார பாலகன் தான் ஆக்சுவலா. அந்த சிசுபாலன்கிறவன் வந்து சாபவசத்தினால் வந்து பிறந்திருக்கிறான் அப்படிங்கிறத இந்த கதையில நம்ம பார்த்தோம்.